மச்சான் 3 மணிக்கு மெஷின் ஆஃப் பண்ணிட்டு தூங்குவேன். காலைல மறக்காம எழுப்பிடுறா. யார் சாமி? டேய் நான் நைட் ஷிஃப்ட் வருது நீ கடைசிடா. என்னாச்சு? அவ்வளோதான் சூப்பர்வைசர்ட்ட பேசிட்டேன். நாளிலேருந்து ஜம்முன்னு ஜென்ரல் ஷிஃப்ட் வர போகிறேன். ஏன்டா? நைட்டு தூங்காமல் உடம்பு போகிறதுக்கு அழகா ஜென்ரல் ஷிஃப்ட் வந்து நைட்டு வீட்டு போய் தூங்கலாம்டா. ஜெனரல் ஷிஃப்ட் நம்மளுக்கு தேவையில்லடா, சொன்னா கேளு. அடப்போடா, உடம்பு தான் முக்கியம். பா இதுதான் ஜென்ரல் ஷிஃப்ட்டுங்கிறது. காலையிலே எல்லாரும் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக சுறுசுறுப்பாக இருக்கானுங்க. இதை விட்டுட்டு நைட் ஷிஃப்ட் வந்து நம்ம உடம்ப காப்பாற்றுறோம். A few minutes later. டேய் ஷிஃப்ட் வர சட்டை தகின் பண்ணனும் தெரியாதே. இதோ பண்ணிடுறேன் சார். டேய் கம்பெனில சேஃப்டி முக்கியம்டா, முதல்ல க்ளவுஸ் போடுறேன். இதோ போடுறேன் சார். டேய் ஷிஃப்ட் ஆரம்பிச்சு 5 நிமிஷம் ஆகுது, என்ன மிஷின் ஆன் பண்ணல? 5 நிமிஷம் சார் ஆகுது, இதோ ஆன் பண்ணிடுறேன் சார். டேய் மதியானத்துக்குள்ள 300 ஜாப் ஓட்டி ஆகணும். மிஷின் ஆன் பண்ணி வேலையை பார். 300 ஜாபா? இதோ ஓட்டிடுறேன். ஐயோ டேய் நல்லா எவன்டா வேலைக்கு வச்சது? அட பாவீங்களா, நைட் ஷிஃப்ட் வந்து தூங்காமல் உடம்பு போகுதுன்னு ஜென்ரல் ஷிஃப்ட் வந்தா நீங்கள் கொடுக்குற மென்டல் டார்ச்சரில் என் உயிரே போயிடும் போல.